மூத்த குடிமக்களுக்கு ஓய்வூதியம் விண்ணப்பிக்க மார்ச் 31ஆம் தேதியுடன் காலக்கெடு நிறைவு. முழு விவரம் பார்த்தீங்கன்னா கிடைத்து விட்டது. அதனால நீங்கள் 50 அல்லது 60 வயசிற்கு மேற்பட்டு உள்ளவர்கள் என்றால் இந்த ஒரு வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதம மந்திரி வயா வந்தனா யோஜனா என்பது மூத்த குடிமக்களுக்கான ஓய்வூதிய திட்டமாகும். மூத்த குடிமக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் உத்தரவாத ஓய்வூதியம் வழங்குவதற்காக பிரதம மந்திரி வயா வந்தனா யோஜனா 2017ஆம் ஆண்டிலிருந்து நிதி அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. பிரதம மந்திரி வயா வந்தனா இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முழு உரிமையும் வழங்கப்பட்டுள்ள ஆயுள் காப்பீட்டு கழகம் LIC மூலம் ஆஃப்லைனிலும் ஆன்லைனிலும் வாங்கலாம். குறைந்தபட்ச நுழைவு வயது 60 ஆண்டுகள் ஆகும். இந்த திட்டம் முதலீட்டாளருக்கு ஒவ்வொரு மாதமும் உத்தரவாத வருமானத்தின் பாதுகாப்பாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க காலக்கெடு மார்ச் 31ஆக உள்ள நிலையில் இத்திட்டத்திற்கு மேலும் நீட்டிக்க எந்த அறிவிப்பும் வெளிவராத நிலையில் நீட்டிக்கப்படாதது ஏன் என தகவல் வெளியாகியிருந்தது. இது குறித்து மூத்த குடிமக்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் தொகையை பொறுத்து மாதத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 1000 ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய தொகையாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் வரைக்கும் பெறலாம். இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் தொகைக்கு 7.4% வட்டி கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் முதலீடு வரம்பு 1.5 லட்சம் முதல் 15 லட்சம் வரை உள்ளது. மேலும் மொத்தம் 10 ஆண்டுகளில் இந்த திட்டம் பணத்தை முதலீடு செய்யலாம். மாதாந்திர, காலாண்டுதிர, அரையாண்டுதிர அல்லது வருடாந்திர ஓய்வூதியத்தை பெறலாம். இந்த திட்டத்தில் ஏப்ரல் 1 முதல் முடிவடையும் என்பதால் முதலீட்டாளர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள இதுவே கடைசி வாய்ப்பு. அதனால ஏப்ரல் 1க்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் இந்த திட்டத்தில், அதாவது 60 வயசுக்கு மேல இருக்கும் எல்லாருமே இந்த திட்டத்தின் மூலியமாக இணைந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் ஓய்வூதிய திட்டமாக 1000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை பெற முடியும். இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.